பேசுறீங்களா? அவங்களும் வந்து தலைமைச் செயலாளர் மன்றம்லாம் பேசுனாங்க. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் சேலம் மாநகரத்தில் 173 பட்டாசு கடைகள், புறநகரத்தில் 450 பட்டாசு கடைகள் 2-3 மாதத்துக்கு முன்னாடியே விண்ணப்பிக்கப்பட்டது. அந்த விண்ணப்பங்கள் எல்லாம் எப்படின்னா இந்த ஃபயர் சர்வீஸு மற்றும் அனைத்து துறை சார்ந்து எல்லாத்தையுமே ஆய்வுக்கு பிறகு இன்றைக்கு கடை, அதாவது இன்றைக்கி ஞாயிறு திங்களில் கடை வச்சிருக்க வேண்டியது. ஏன்னா ஒரு வாரம் தான் தற்காலிக பட்டாசு கடையில் சேல்ஸ் ஆகும். இதுக்காக கிட்டத்தட்ட 550-600 பேர் பாவம் கடனை உடனே வாங்கி 3-4 மாதமாக வாடகை கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இது யாருமே பெரிய கோடீஸ்வரம்லாம் கிடையாது. 10 லட்சத்துலேருந்து 1 கோடி வரைக்கும் பட்டாசு விற்பனைக்காக, சேலம் மாவட்ட மக்களுக்காக விற்பனைக்காக இந்த பட்டாசெல்லாம் ஆர்டர் பண்ணி பட்டாசும் வந்துருச்சு. வந்த பட்டாசை வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் மிகப்பெரிய நெருக்கடியோட அவர்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு தடுமாறிட்டு கிடக்கிறாங்க. இப்போ இதே எப்படின்னா அரசாங்கம் இப்போ எடுத்திருக்கிற முடிவு என்பது சரியானதை தவறானு எனக்கு தெரியல. ஆனால் இந்த முடிவை 3 மாதங்களுக்கு முன்னாடி சென்னையில் இருக்கிற தீவுத்திடலில் எப்படி பட்டாசு விற்கணுமோ அதே மாதிரி ஒரு 4 இடத்துல தான் நாங்கள் கொடுப்போம். இப்போ அதே மாதிரி மேட்டூர்னா 2 இடம் தான் கொடுப்போம், ஆத்தூர்னா 2 இடம் தான் கொடுப்போம், இப்படிங்கிற மாதிரி முன்னாடி சேலம்னா ஒரு 5 இடம் தான் கொடுப்போம்னு முன்னாடியே அறிவிச்சிருந்தா இப்போ இருக்கிற 600 பட்டாசு வியாபாரிகளில் பாதி பேர்த்துக்கு மேலே பட்டாசு போட்டுக்க மாட்டாங்க. ஒன்றுங்க, இப்போ நம்முடைய போஸ் மைதானத்தில் பட்டாசு கடை போட அனுமதிக்கிறாங்க, புதிய பேருந்து நிலையத்தில் அனுமதிக்கிறாங்க, ஸ்டீல் பிளான்ட்டுக்கிட்ட அனுமதிக்கிறாங்க, நம்ம மருத்துவக் கல்லூரி பக்கத்தில். இந்த 3 இடத்துல 160-154 கடைகளை நகரத்தில் விற்கணும்னா நீங்கள் நினச்சி பாருங்கள். முன்னாடி இருக்கிற 3-4 கடைக்கு சேல்ஸ் ஆகும், கடைசியில் இருக்கிற கடை எப்படி விற்பனை ஆகும்? இது அவங்களுக்கு தெரியும், யாருக்கு? பட்டாசு விற்பனையாளர்களுக்கு. அதனால் அது மட்டும் இல்லாமல் மாநகராட்சி ஒரு பெரிய இப்போ இன்னும் இருக்கிறது என்ன, திங்கக்கிழமை போயிடுச்சு, செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிக்கிழமை 4 நாள் 5 நாள் தான் பட்டாசை விற்பனை செய்ய முடியும். இது மிகப்பெரிய வேதனை. இன்றைக்கி இப்போ இல்லை அவங்க நீ இப்போ பட்டாசு ஷெட்டு தான் போட்டாங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஷெட்டு போடுறதுக்கு 3 நாள் ஆகும். குறைஞ்சபட்சம் இரவு பகலாக போட்டாலே அது ஷெட்டு போடுறதுக்கு 3 நாள் ஆகும். அதுக்கு மேலே 3 லட்சம் தான் 5 லட்சம் தான் பட்டாசு மொத்தமாக போட்டுருக்காங்க. இவங்க அந்த ஷெட்டு போடுறதுக்கு 1 லட்ச ரூபா செலவு பண்ணி மாநகராட்சிக்கு 25,000-50,000 ரூபா இதை வாடகை கட்டி இவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அதுக்காக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பட்டாசை விற்கல, இந்த பட்டாசை கொண்டு வந்து கொட்டிடுறோம், சாலையில் கொட்டிடுறோம், யார் வேணாலும் மக்கள் எடுத்துகிட்டு போட்டோம், நாங்கள் எங்கள் வாழ்வு நாசமாக போட்டோம் அப்படிங்கிறது இவருடைய ஆதங்கமான வேதனையான. இன்னைக்கு பாருங்க 3 நாளாக சாப்பிடாம கொள்ளாமல் என்ன சொல்கிறாரு இப்போ இருங்க, 3-4 நாளாக சாப்பிடாம கொள்ளாமல் இங்கே சுற்றிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட என்ன கேட்டு வந்தோம்னா, நானும் நம்முடைய மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய சதாசிவம் அவர்களும் அதான் புதன் வியாழன் வெள்ளி சனி இந்த 4 நாள் மட்டும் திட்டமிட்ட மாதிரி அவர்களுக்கு அனுமதி கொடுத்த இடத்துல பட்டாசு விற்பனையை கொடுங்க, சில மாவட்டங்களில் கொடுத்துட்டாங்க அப்படின்னாரு. அதுக்கு அவர் ஆட்சித்தலைவர்கள் ரொம்ப ரொம்ப கனத்த இதயத்தோடு அவரும் சொல்கிறாரு. என்னென்னா பிசியில் அவரும் உரிய அதிகாரிகள்கிட்ட எங்கள் கண்ணுக்கு முன்னாடி எங்கள் 2 பேரையும் வச்சுக்கிட்டு பேசினார். எப்படியாச்சும் அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுன்னு சொல்லும் பொழுது, இது கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் மாநகராட்சி ஆணையாளர் தான் முடிவு, காவல்துறை ஆணையாளர் முடிவு செய்யணும். ஐஜி நகரத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்னமும் கேட்டு சொல்கிறோன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் மாநகர ஆணையாளராக போய் பார்க்க போகிறோம். இப்போ அனுமதின்றது தராத பட்சத்தில் என்ன பண்ண போகிறோம்? இல்லை, இப்போ தான் ஆட்சித்தலைவர் கேட்டிருக்கு. புறநகரில் பொறுத்த வரைக்கும் 80 கடை ஒவ்வொரு தொகுதியில் இருக்குது, ஒரே இடத்துல போட சொன்னார். நானும் எம்எல்ஏ என்ன சொன்னோம், ஆனால் ஒரு 10 இடமா 5 கடைக்கு ஒரு இடம் சொல்லுங்கள், 5 கடைக்கு சொல்லுங்கள், பாதுகாப்பாக வெடிச்சிக்கிறோம். புறநகரத்தில் இது மாநகராட்சியில் இவர் சொன்னது. ஐஜியும் கமிஷனர் கேளுங்க, நாங்கள் பண்ணுறோம்னு சொன்னோம். எந்த ஆண்டு இல்லாமல் எதுக்கு இந்த இல்லை, இது கிருஷ்ணகிரி 93 பேர் இறந்துருக்காங்க, 91 பேர். அந்த அடிப்படையில் மறுபடியும் இறப்பு சதவீதம் குறையணும், பாதுகாப்பு நலன் கருதி தமிழ்நாடு அரசு இந்த எடுத்திருக்குது. அரசாங்கம் குறை சொல்லல. சபாபட்டியில் பார்த்தீங்கன்னா ரென்சன்ஸ் கணக்கு சிட்டி நடுவுல அது நாம்ஸ் பிரகாரம் இருக்குது, நாம்ஸ் பிரகாரம் இருக்குது. இல்ல அது பர்மனன்ட் கடை. ரெண்டாவது ஆட்சித்தலைவர்
எங்களுடைய மக்கள் இப்போ சேலம் மாவட்டம் முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 50-60 கோடிக்கு மேலே பட்டாசு பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. அவங்க மக்கள் பாதிக்கக்கூடாதுங்கிறது தான் எங்கள் 2 பேர்த்தினுடைய நோக்கம். பாதுகாப்பு நலன் கருதி அரசாங்கத்துக்கு மக்களுக்கு இடையூறு இல்லாமல் எங்களுடைய மக்கள் பட்டாசு விற்பனை செய்வாங்க, அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுருக்கிறோம். அவர் கணத்து தெய்வத்தோடு பார்க்கலாம், நாம் கேட்டு நீ சாயங்காலத்துக்குள்ளே சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. புறநகரில் நீ 10 இடமா பிரித்து 20 இடமா கொடுங்க சார், நாங்கள் பாதுகாப்பாக வெடிக்க சொல்கிறோம், நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் தொகுதியில் நான் வெடிக்காமல் பார்த்துக்கிறோம். அவ்வளோ பேரும் அல்லோகல் படுறாங்க, பாதுகாப்பாக செட்டு போடுறோம், உங்களுடைய நாம்சு பிரகாரம் கடையை தள்ளி போட்டுக்கிறோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எங்கள் மக்களுக்கு தொகுதி மக்கள் வியாபாரிகள் அடுத்த முறை உஷாராயிக்குவோம். அதையும் என்ன சொன்னோம், அடுத்த முறை இந்த மாதிரி நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இதில் பாதி பேர் பட்டாசு போட போகிறதே இல்லை, சில பேர் தான் போட போகிறாங்க. அப்படி அதுக்காக இந்த ஒரு முறை மட்டும் 4 நாள் மட்டும் கொடுன்னு கேட்டிருக்கோம். கொஞ்சம் பொறுத்துருன்னு சொல்லியிருக்காரு. நல்ல முடிவு வரும்னு எதிர்பார்ப்போம்.